Hello guys, welcome back to our channel. In the video என்ன பார்க்க போறோம்னா கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் தான். செம்ம மேட்ச் பூய் அடிச்சிட்டோம். ஃப்ளூக்ல தான் நான் அடிச்சேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் கூட கௌஷிக்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு. அனிஷ் ஏஐஏ ஒரு பேர் இருக்கு. அவர் வந்து ஹிந்திக்காரரு. இங்கிலீஷ் பேசினாரு. ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். எனக்குலாம் இங்கிலீஷ் தெரியுமாடான்னு கேட்காதீங்க. தெரியும். என்னங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சேன், எனக்கு தெரியாதா? ஐ மீன் மை நேம் இஸ் விபன்சான். வாட் இஸ் யுவர் நேம்? நல்லா இருக்கா? சரி, நான் அந்த கன் எடுக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டேன். வீடியோ டோட்டலாகவே 1.5 GB வந்துருச்சு. நம்மளுக்கு 1 MB வேஸ்ட் ஆனால் கூட காண்டாயிரும். ஏன்னா ஃப்ரீ ஃபயருக்கு தேவைப்படும். சும்மா தான் சொன்னேன். அதனால கட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அது என்னன்னு தெரியுமா? இப்போ இந்த மேட்ச் விளையாடிட்டு இருக்கேன்ல, அது வந்து அந்த கன் எடுக்கிற சீன் வந்தது. கட் பண்ண மறந்துட்டேன் அந்த இதை மட்டும். ஸோ அதை தான் கட் பண்ணிடுவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா மறுபடியும் வாய்ஸ் கொடுத்தேன். நான் பாட்டு போட்டுடுறேன். நீங்கள் பாட்டு போட்டுக்கிட்டே கேளுங்க. கட் பண்ணி ஸோ இப்போ யாருக்கெல்லாம் ஷின்சான் பிடிக்கும், ஷின்சானோட தீவிர ரசிகர்னா சரிங்களா, அதனால ஷின்சான் பாட்டு போட்டுடலாம். ஒரு சின்ன பையன் பக்கத்தான் பொழியன் செய்யும் வேலை எல்லாமே ஒன்ஸ் கேட்க வைக்கும் உங்கள் சாய்ஸாய் மாறிடுவே. என் பெயர் தான் ஷின்சானே, குறும்பு செய்யத்தான் பிறந்தேனே, தினம் கனவில் வருவேனே, உங்கள் ஃபேமிலியில் ஒருவனே. ஸோ இப்போ நான் பாட்டை நடுவுலேயே கட் பண்ணிட்டேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் மீல்லோரும் முடிஞ்சிருச்சா, அதுக்கு மேலே தப்பா அதுக்கு மேலே நீங்களே பாடிக்கோங்க. வேற ஏதாவது பாட்டு போடுறேன், ஃபேடட் பாட்டு போடுறேன். ஃபேடட் வேணா டிஜே ஆலாக் பாட்டு போடுறேன். Obrigado por essa energia. Vocês foram incríveis essa noite. E quem curtiu? Mas só quem curtiu, joga a mão lá no céu. Everybody's going to the party, have a real good time.
tenho nem palavras, sério, obrigado de coração, eu tô emocionado aqui. Eu jamais imaginaria estar vivendo esse sonho aqui ao lado de vocês, obrigado de coração. E nesse momento aqui, ao vivo pro Brasil inteiro.